வணக்கம். தற்போதைய நேரத்திற்கான டாப் 5 செய்திகளை பார்க்கலாம். தெருநாய்கள் பிரச்சினை தொடர்பாக மக்களுக்கு அச்சம் ஏற்படுத்துவதை விட அதற்கு தீர்வு கண்டறிவது மேலானது என நடிகை நிவேதா பெத்துராஜ் தெரிவித்துள்ளார். தெருநாய்களை பாதுகாக்க கோரி சென்னையில் நடைபெற்ற பேரணியில் பங்கேற்ற நடிகை நிவேதா பெத்துராஜ் இந்த பிரச்சினைக்கு மிகவும் சுலபமான வழியாக இருப்பது தெருநாய்களுக்கு தடுப்பூசிகள் போட்டு அவற்றை அதே இடத்தில் மீண்டும் விட்டுவிட வேண்டும் என்றார். மக்கள் ஓட்டு போட்டு அரசை தேர்ந்தெடுத்திருப்பது தெருநாய்களை பாதுகாப்பதற்காகவும் தான் என்று கூறியுள்ளார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையனின் சொந்த தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்தில் நவம்பர் 30ஆம் தேதி பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தை நடத்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தின் தொடர்ச்சியாக இந்த பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளதாகவும் 50,000த்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்கும் வகையில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் அதிமுக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆதார் அட்டை தவறாக பயன்படுத்துவதை தடுக்க வரும் டிசம்பரில் புதிய விதிகளை அமல்படுத்த இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் UIDAI திட்டமிட்டுள்ளது. இதன்படி வருங்காலத்தில் ஆதார் அட்டையில் புகைப்படம், QR குறியீடு மட்டுமே இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூர் ராமேஸ்வரம் இடையே வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் மோடி அடுத்த மாதம் தொடங்கி வைப்பார் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் கால அட்டவணை வெளியாகியுள்ளது. இந்துக்களின் புனித தலமான ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோவிலுக்கு வெளி மாநிலங்களில் இருந்து அதிக அளவில் பக்தர்கள் வந்து செல்வதால் அவர்களின் போக்குவரத்து வசதியை அதிகரிக்கும் வகையில் வந்தே பாரத் ரயில் இயக்க கோரிக்கை வைக்கப்பட்டதை அடுத்து புதிய ரயில் இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகும் புயலுக்கு மேற்காசிய நாடான ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பரிந்துரையின்படி சென்யார் என பெயரிடப்பட்டுள்ளது. அரபு மொழியில் சென்யார் என்றால் சிங்கம் என்று பொருள். புயல் சின்னம் காரணமாக தெற்கு அந்தமான் கடல், வடக்கு அந்தமான் கடல், தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்ப வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் டாப் 5 செய்திகள் நிறைவடைந்தன. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள BNC டைம் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.